ஸோ booking.comல புக் பண்ணிவிட்டு இங்கே வந்து அவர்கிட்ட பேசினீங்கன்னா அவர் வந்து அந்த புக்கிங்கை கேன்சல் பண்ண சொல்லுவார், டேரக்ட் புக்கிங் பண்ண சொல்லுவார். அப்போ தான் போவா கிடைக்கும், இல்லைனா போவா கிடைக்காது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாலு சம்திங் எல்லாத்தையும் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. பில்லு பார்க்குறீங்களா? பில்லை காமிக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து 85 ரூபா. ஸோ டால் ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸு. மிக்ஸ் வெஜ் பார்த்தீங்கன்னா 9. ஐயோ நம்ம இந்த கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. டக்குன்னு 2 பேர், ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்துருக்காங்க. வெளில கிளம்புவோம். ஓகேவா? பாய் பாய். பின்னாடி என்ன ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கல்ல ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஒன்டரில் போயிட்டு இருக்காரு, டாப் ஸ்பீடில் போயிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் கடந்த 1 மணி நேரமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் மீ அண்டு மிஸ்டர் ஸ்ரீராம் அவர்களின் நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரையும் பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு விட்றதுக்கு போராட வேண்டியது இருக்குது கைஸ். இங்கே வேறு ஒருத்தர் எங்களை பார்த்துட்டே இருக்கான் ரொம்ப நேரமாக. ஓகே, சப்போஸ் பார்சல் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஓகேவா? கட் பண்ணுங்க. ஐயோ. ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணிவிட்டு அந்த பார்சல் கிளிப்பெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே விளாக் பண்ண முடியல, நிறைய பேர் வந்துட்டாங்க கசகசன்னு. அதுவும் நான் வந்து பேக் பண்ணுறது அந்த டென்ஷன்லேயே இருந்தோமா, எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். 9:30 ஃப்ளைட்டு. இப்போ தான் புக் பண்ணோம். ஸோ அண்ணனை கொஞ்சம் வேகமாக போக சொல்லியிருக்கோம். அண்ணன் கொஞ்சம் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. பேசிக்கெல்லாம் வந்து பார்சலுக்கு வந்து 14,000 ரூபா கேட்பாங்களா அவன். ஆனால் இதை புக் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அவர் வந்து 14,000 ரூபா கேட்பாரோ. ஆனால் நாங்கள் புக் பண்ண வந்து 7,000 தான் கேட்டுருக்காங்க. எதனாலன்னு தெரில, ஒல்ட்டி வாங்கினான்னு தெரில. ப்ரோ வேறு பயந்துகிட்டே இருக்காரு ஒல்ட்டி வாங்கிட்டு. ஒல்ட்ட மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் அல்லோடுது. எனக்கு வந்து ராட்டின எவ்வளோ பயமோ அதே மாதிரி வெயிட் எனக்கு பயம். ஸோ அதெல்லாம் ஓகே. வந்தாச்சு. 1/2 hourல வந்தோம் கைஸ். வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இறக்கி விட போகிறான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் உள்ளே போய் கண்டினியூ பண்ணுறேன்.